பூங்கா. நல்லெண்ணம் கொண்ட நம்ம ஊர் எம்எல்ஏ சிங்காரத்தின் கருணையால் முளைத்ததுதான் இந்த பூங்கா. நான்கு பக்கமும் கேட்டுகளும் நுழையும் போது நம்மை சிரித்து கொண்டே வரவேற்கும் அழகு. செம்பருத்தி செடிகள் முதல் கேட்டின் அருகிலும் நடுகேட்டின் முன்னாலும் எம்எல்ஏவின் பெயர் பலகை, திறந்த தேதியும் அவள் தொகுதியும் பதித்த சலவை கற்கள். ஒருமுறை சுற்றி வந்தாலே நடைபாதையின் தூரம் அரை கிலோமீட்டர் என தோன்றும். நடைபாதை முழுக்க சிவப்பு நிற தரையோடுகள் பதிக்கப்பட்டு நடைப்பயிற்சி செய்வோர்க்கு இதமாக தோன்றும். சுடுகாட்டு ஓரமாக கிடந்த வானம் பார்த்த பூமி, ஆங்காங்கே புளிய மரங்கள் ஓரமாக ஒதுங்கி நின்றன. ஐந்தாறு தென்னை மரங்கள் தேங்காய் குலைகளோடு தொங்கி காண்பன. புளிய மரத்தில் இலைகளை மறைப்பது போல் காய்கள் கொத்து கொத்தாக தொங்கும். பழுக்க தொடங்கி இரண்டே வாரத்தில் நின்ற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். கேட்பாரற்று போனால் யாரிடம் கேட்பதென்று மறந்து போகும். தென்னை மரத்து காய்கள் பழுத்து கீழே விழுந்தால் மட்டும் யாராவது எடுத்து செல்வர். யாரும் ஏறி பறிப்பதை பார்த்ததில்லை. தென்னை மரத்து மட்டைகள் விழுந்து நடைபாதையில் கிடந்தால் நல்லவர் ஓரமாக ஒதுக்கி போடுவர். நுழையும் கேட்டின் பக்கமாக மூங்கில் செடிகள் குச்சிகள் கொஞ்சம் வளர்ந்ததும் மாயமாய் மாய்ந்து போகும். உருவாக்கிய எம்எல்ஏ பதவியில் இருக்கும் வரை அவர் அக்கறையுடன் கவனித்தார். தோட்டமும் கொழு கொழுவென்று செழிப்பாய் கண்ணுக்கு விருந்தாயிற்று. தண்ணீர் தினசரி சரியாக பாய்ச்ச ஆள் சுழன்றடிக்கும் ஸ்பிரிங்கிளர் பைப்புகள் அழகாக பவுண்டன் மாதிரி சுற்றி சுற்றி புல்வழியை ஈரமாக்கின. அத்தண்ணீர் தெறித்து விழ செடிகள் உல்லாசமாய் பூக்களோடு குலுங்கி அசந்தாடி மகிழ்ந்தன. மாலை ஆறு மணிக்கெல்லாம் கேட்டுகள் மூடப்பட்டு வாட்ச்மேன் மட்டும் குடும்பத்தோடு அதனுள்ளே அவனுக்காக கட்டிய குடிசையில் குடியிருந்தார். ஐந்தாண்டு பதவி காலத்தில் பசுமையான பூங்காவை உருவாக்கிய நல்லவர் அடுத்த முறை தோற்றே போனார். கலிகாலந்தானே, கலையிழந்தது பூங்கா எதிர்கட்சிக்காரரால் உருவாக்கியதண்டே மனக்கசப்பு. இப்போதைய எம்எல்ஏ ஒரு நாளும் பூங்கா பக்கம் வந்ததே இல்லை. முதலில் நின்றது மோட்டார், அடுத்து நின்றது தண்ணீர். தோட்டக்காரன் வாட்ச்மேன் எல்லோரும் சம்பளம் இல்லை என்று நின்றுவிட்டனர். மூடி இருக்க வேண்டிய கேட்டுகள் இரவு பூரா திறந்தே கிடக்க ஆரம்பித்தன. கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதையா மெல்ல மெல்ல கேட்பார் இல்லாமல் போயிற்று. எம்எல்ஏ பதவி இழந்ததும் அனைத்தும் தலைகீழா போனன. பெருக்கி அள்ள வரும் பொம்பளையும் குப்பைய கொட்டி புளிய மரத்துல போட்டு குவித்து போக எலிகளுக்கோ கொண்டாட்டம்தான். அள்ளுற லாரியும் நின்று போச்சு. மோட்டார் பழுதான கையோடு பூங்கா செடிகள் தண்ணீருக்காக நல்ல தலைவனுக்காக காத்திருக்கும் மக்களைப் போல் வானத்தை எதிர்நோக்கி நின்றன. செடிகள் வாடும் போதெல்லாம் நடைபயிற்சி செய்யும் நல்ல உள்ளங்களும் வாடின. ஒரு நாள் வந்த திடீர் மழையால் சாக போன செடிகளை காப்பாற்றி கருணை மழையாயிற்று. காலையில நடந்துட்டு ஆசுவாசமாக ஆசன பயிற்சி எடுக்க ஆங்காங்கே சாய்வான பெஞ்சுகள், நடுவில் ஓய்வெடுத்த ஒரு கூட்டம் கேரளா கோயில்களின் தோற்றத்தில் மேடை போட்டு அதில் அழகான பெஞ்சுகள், காற்றோட்டமாக வெயிலுப்படாமே உட்கார்ந்து பயிற்சியில் பண்ண தோதாக இருந்துச்சு. அது மட்டுமல்ல, அங்கே வர்ற பொம்பளைகளும் உட்கார்ந்து பேச இடமாச்சுது. நல்லது செய்ய நினைச்சு எம்எல்ஏ பார்த்து பார்த்து உருவாக்கிய நடைபூங்கா நல்லாவே இருந்துச்சு அவரோட கண் பார்வையில். நடக்க வரும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அவரை நினைத்து பெருமைப்பட்டு புகழ்ந்து போனாங்க. அவர் போனதோட முதல்ல சாஞ்சது அந்த கூடம். ஆம்பளைங்க தொங்கி தொங்கி ஊஞ்சல் ஆடி ஆட்டம் கண்டது. மரப்பட்டியில் முறிந்து தொங்கவே ஓடுகள் ஒவ்வொன்றாய் உதிர தொடங்கியது. காலையில் நடைப்பயிற்சிக்காக வரும் ஒரு அதிகாரி அவரது செல்வாக்கை பயன்படுத்தி அதே இடத்தில் மண்டபத்தை மாற்றி அமைத்தார். இப்போது மண்டபம் உயர்ந்து நின்றது, யாரும் உட்கார முடியாது. மழைக்கு மட்டும் ஒதுங்கும் மண்டபம்.
அழகாக வளர்ந்து நின்ற குரோட்டன்ஸ், விதவிதமான செம்பருத்தி செடிகள், இன்னும் எத்தனையோ கண்ணை கவரும் செடி வகைகள் மனதிற்கு இதம் அளித்தன. எம்எல்ஏ பதவி இழந்ததும் பூங்காவும் பொலிவிழந்து வாடியது. நடக்க வருவோர் சலிப்படைந்து வேறு தோட்டங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். பழங்களை நாடி செல்லும் பறவைகள் போல, ஆளில்லாத ஊருக்கு நானே ராஜா என்கிற மாதிரி சிலர் மட்டும் உருண்டும் பொருண்டும் உடம்ப தளர்த்தி கொண்டனர். பெஞ்சுகளின் மீது உடம்பை தளர்த்தும் உடற்பயிற்சியில் பெஞ்சுகள் தளர்ந்து விழுந்தாலும் கேட்போர் யாரோ? எதுவானாலும் பொது சொத்தில் சற்று அக்கறை செலுத்துங்கள் என்று சொல்லாமல் சொன்னது இப்பூங்கா. பூங்கா என்ன சிறுகதை பிடிச்சிருந்த ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை. நன்றி, வணக்கம்.